friends, welcome back to our channel. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்கறோம்னு வந்து பாத்தீங்கன்னா என் பொண்ணோட பியூபர்ட்டி ஃபங்க்ஷனோட gift unboxing தாங்க பார்க்கறோம். एक्चुअली வந்து நான் ஃபங்க்ஷன் வந்து வீடியோ எடுக்கல. போட்டோகிராஃபர் இனிமேல் கொடுத்தாங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நான் நம்ம சேனல்ல போட பார்க்கறேங்க. ஓகே, நம்ம என்னென்ன gifts வந்திருக்கு, அதாவது சீர்தட்டல என்னென்ன பொருள் வந்தது அதையும் நம்ம பார்க்கறோம். அப்புறம் gift dress அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் என்ன இருக்குன்றதை பார்க்கலாங்க. வாங்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்க, நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சீர்தட்டில் வைப்பாங்க இல்லையா, அந்த பொருள்லாம் நம்ம வந்து பார்க்கலாங்க. ஆக்சுவலாக வந்து இது ஃபுல்லாகவே பேங்கிள்ஸ் வந்தது. பேங்கிள்ஸ் வந்து பார்த்தா வந்து யார் யார் எது வச்சாங்கன்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ நான் இருந்தது அப்படியே ஓவரால் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்க, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பிந்திஸ் ஃபுல்லாகவே அவளுக்கு தகுந்த மாதிரி சின்னதாகவும் பெருசாகவும் இருந்தது, கரெக்டாக இருந்தது. சின்ன பொண்ணுங்க வச்சுக்கிற மாதிரி கரெக்டாக பிந்திஸ் இருந்தது. ஸோ அதுவும் நம்ம இந்த இதில் வந்து பார்க்குறோம். அடுத்து வந்து இது ஏதோ கண்ணாடி கடன் நினச்சிக்காதீங்க, அவளுக்கு வந்து தட்டில் வைப்பாங்க இல்லையா, அந்த இதுதான் வந்து ஃபுல்லாக வந்து சின்ன சைஸ்லேருந்து பெருசு வரைக்கும் எல்லா கண்ணாடியுமே இருந்தது. ஓகேங்க, இதான் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பவுடர் நான் தனியாக வந்து எல்லாமே ஒரு இதில் எடுத்து வச்சுருக்கேன், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். அடுத்து வந்து மேக்கப் கிட் மாதிரி இதுவும் வந்தது. அடுத்து வந்து லாக்மியில் ரோஸ் பவுடர் அந்த மாதிரியும் இருந்ததுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ரீம், அதாவது சோப்பு, நம்ம ஃபேஸுக்கு போடுற க்ரீம், அந்த மாதிரி ரோஸ் வாட்டர் அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. பிபி க்ரீம் அந்த மாதிரி இருந்ததுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதும் நான் வந்து இது வச்சுருக்கேன். இது வந்து எல்லாருமே வச்சனால எனக்கு சரியாக தெரியல யார் இது வச்சாங்கன்னு. ஆக்சுவலாக இதுக்குள்ளாரே வந்து சோப்பும் இருந்தது. ஓகே, இது எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸ் தான். எல்லாமே நம்ம தட்டுக்கு வைக்கிறதுமே கூட நம்ம வந்து அதுவுமே நமக்கு ஒரு கிஃப்ட்டு மாதிரி தானே. ஓகே, அதனால தான் நான் அதை வந்து கிஃப்ட்டு காட்டும் போது இதையும் காமிச்சிக்கலான் இருந்தேன். அடுத்து வந்து நம்ம குங்குமம், கஸ்தூரி மஞ்சள் அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. ஸோ இது எல்லாமே சாந்து போட்டு, ஆக்சுவலாக வந்து இப்போலாம் யாருமே அதை வந்து வைக்கிறதே இல்லை. இந்த மாதிரி இதில் வந்து மல்டி கலர், நம்ம ஃபுல்லாக எல்லா கலரும் கலந்த மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற சாந்து போட்ட இது எல்லா கலருமே இருக்கிற மாதிரி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெக் செட்டு ஒன்று வந்ததுங்க. அடுத்து வந்து கிளிப் ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் இருந்தது. சின்ன சின்ன கிளிப்பு, சென்டர் கிளிப்பு அந்த மாதிரி இருந்தது. இதில் சின்ன சின்ன ஸ்டெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரத்தினியோட ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெட்டு அந்த மாதிரி இது, இந்த மாதிரி கேச்சஸ், இந்த ஸ்டெட்டு ஒன்று, இன்னொரு ஸ்டெட்டு இருந்தது, அது நான் எங்கே வச்சேன்னு தெரியல. இந்த மாதிரி ஸ்டெட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கேச்சஸ் அந்த மாதிரி எல்லாமே வந்து இது சீப்பு. ரித்தனியாவுக்கு நிறைய முடி இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனாலே என்னமோ நிறைய சீப்பு வந்தது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செட்டாக வந்திருந்தது. ஃபுல்லாக செட் ஆஃப் ஒரு 5 இது இருந்தது. நான் ஆக்சுவலாக எடுத்துட்டேன், பிரிச்சுட்டேன். இந்த மாதிரி இருந்தது. அடுத்து வந்து இந்த டிக்டாக் பின்ஸு அந்த மாதிரி எல்லாமே இருந்ததுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சீர்தட்டில் வந்து நமக்கு வந்த பொருட்கள் வந்து இதுதான். ஓகே, இப்போ நம்ம அடுத்து வந்து கிஃப்ட்டு பார்க்க போயிடலாம். அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்ஸ் வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருந்தது, அதே மாதிரி இன்னொரு கிஃப்ட் வந்தது. ரொம்ப இதே டிசைன்லேயே நானுமே ஏற்கனவே வச்சுருக்கோம். இது வந்து செட்டு உங்களுக்கு அப்படியே ஜூஸ் டம்ளர் மாதிரி வரும், ஜூஸ் குடிக்கிற மாதிரி. இல்லை வந்து நம்ம ஜஸ்ட்டு தண்ணி அந்த மாதிரி கூட கொடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி. அடுத்து வந்து காஃபி குடிக்கிற ஒரு கப் மாதிரி இருந்தது. இது வந்து அப்படியே ஃபுல்லாக செட்டாக இருந்ததுங்க. ஃபுல்லாக இது அப்படியே ஒரே இதாக செட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஜுவல் பாக்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்க, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஜுவல்ஸ் பாக்ஸ். ஆக்சுவலாக நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம் இல்லையா, ஒரு கடையில் போய் நம்ம எடுத்தோம், பாலாஜி கிராஃப்ட்டுக்கு கேலரியில். அங்கே எடுத்த மாதிரியே எனக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கிடச்சிதுங்க. ஆக்சுவலாக நான் நினச்சேன் சரி வாங்கலாமா அப்படின்ட்டு, அதே மாதிரியே இருந்தது சேம். ஒரு வேளை அங்கே தான் வாங்கினாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக ரித்தனை வந்து உள்ளே எல்லா திங்ஸுமே வைக்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ நான் வந்து எடுத்துகிட்டு இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்ருக்கேன். இது வந்து பேங்கிள்ஸ் வைக்கிற மாதிரி ஃபுல்லாக பேங்கிள்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸ்டெட்டு சின்னதாக செயின் அந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு மிரருமே இங்கே வந்து இருக்குது.
மிரருமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நம்ம ஜுவல்ஸ் தான் வைக்கணுன்றது இல்லை, நம்ம வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் கூட வச்சுக்கலாம், மேக்கப் கிட் கூட வச்சுக்கலாம் அப்படின்னாங்க. இது வந்து என் பொண்ணு சொன்ன ஐடியா தான். மேக்கப் கிட் வந்து இதில் வச்சுக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக எடுத்துட்டாங்க. இதை வந்து எடுத்துட்டோம்னா நம்ம வேறு ஏதாவது திங்ஸ் கூட வச்சுக்கலாங்க. ஸோ இது வந்து ஈஸியாக இருந்தது. இவளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கிஃப்ட் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருந்ததுன்னு சொன்னால். ஓகேங்க, இது இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து சில்வர் கலரில் இருக்குது. ரொம்ப நல்லா வெயிட்டாகவும் இருந்தது. லாக் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து லாக்கு. ஓகேங்க, இது ஒரு கிஃப்ட்டு. இப்போ நம்ம அடுத்து என்னன்றதை பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ நம்ம பார்க்குறது வந்து இது வந்து டைமண்ட் கம்பெனியோடது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்புலையும் வச்சுக்கலாம், இண்டக்ஷன் கேஸில் கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க ஒருத்தவங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது 3மே ஒரு செட்டாக இருந்தது. உங்களுக்கு வந்து தோசைக்கல், ஒரு டவா மாதிரி ஒன்று, அதிலே வந்து ஸ்டிக்கோட, அடுத்து வந்து ஒரு கடாய் மாதிரி இருந்தது வித் ஹேண்டிலோட. உங்களுக்கு வந்து கடாய் மாதிரி ஒன்று இருந்ததுங்க. ஓகே, இதுதான் வந்து அடுத்த கிஃப்ட். ஆக்சுவலாக இது வந்து நல்லா பெருசாக அவங்க வந்து ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்தாங்க. ரித்தனியா வந்து ரொம்ப ஓகே பெரிய கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தா, பட் ஆனால் ஒரு யூஸ்ஃபுல்லான கிஃப்ட் தான், பட் அவளுக்கு யூஸ் ஆகாது. ஸோ அதனால் இது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இப்போ நம்ம அடுத்து என்னன்றதை பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு ஸ்கூல் பேக் தான் பார்க்குறோம். ஸ்கூல் பேக், அதாவது அவளுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு இது வந்து பொருள் வந்து கிஃப்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் பண்ணாங்க. என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் வெளியில் எடுத்து வச்சு காட்டுறேங்க. இதுக்குள்ளே நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. எக்ஸாம் பேடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓகேங்க, ஆக்சுவலாக இதுதான் வந்து உள்ளே இருந்தது. வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பென்சில் இருந்தது. அடுத்து வந்து ஸ்கேல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு நம்ம எதுவுமே ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வாங்க வேணான்ற மாதிரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து உள்ள எரேசர் ஒரு பாக்ஸு, ஒரு ஷார்ப்னர், அடுத்து வந்து மார்க்கர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இது எல்லாமே அவளுக்கு. அடுத்து வந்து பென்சிலும் அதே மாதிரி நட்ராஜில் ஒரு பென்சில், அடுத்து வந்து நைஃபு, நம்ம இது பண்ணுவோம் இல்லையா கட்டர், அந்த மாதிரி. அடுத்து வந்து லாங் சைஸ் ஸ்கேலில் 2 கொடுத்துருந்தாங்க. அடுத்து ஆக்சுவலாக வந்து பென் கொடுத்துருந்தாங்க. பென் வந்து எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து வந்து நமக்கு எக்ஸாம் பேட். இது எல்லாமே வந்து இந்த பேக்கில் வந்து போட்டு உனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ் தான் கொடுத்தோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க இந்த திங்ஸு. இது எல்லாமே வந்து பேக்கில் போட்டு அவங்க கிஃப்ட் ரேப் பண்ணியிருந்தாங்க. இது கூட நமக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸுன்னு கூட நினைக்கிறேன். நாம் கூட சின்ன பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கிஃப்ட் வைக்கும்போது அவங்களுக்கு தேவையான பொருள் வச்சோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஓகே, நம்ம அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு விளக்கு தான் பார்க்குறோம். ஆக்சுவலாக இது வந்து ரித்தன்யாவுக்கு அவங்க வச்ச சீர் தட்டில் இருந்த ஒரு விளக்குங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது இந்த ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சின்ன சின்ன ஒர்க் மாதிரி கொடுத்துருந்தாங்க. பயங்கர வெயிட்டான ஒரு விளக்காக இருந்தது. இது வந்து 2 அப்படியே வந்து நமக்கு செட்டாக கொடுத்துருந்தாங்கங்க. நல்ல வெயிட்டு. ஸோ ஆனால் நிற்க கூட வைக்க முடியல. ஸோ அதனால் நான் வந்து படுக்க வச்சுருக்கேன். ஓகேங்க, இந்த மாதிரி இது தான் வந்து கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் நான் யூஸ் பண்ணல, எடுத்து நம்ம இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை. ஸோ ரொம்ப நல்ல வெயிட்டான ஒரு விளக்காக இருந்தது. ஓகே, ஓகேங்க, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து சில்வர் ஐட்டம்ஸு. சில்வரில் நமக்கு என்ன இருக்குது அப்படின்றத நம்ம ஒன்று பார்த்துடலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் எல்லாமே. ஓகேங்க, இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல்லாகவே சில்வர் ஐட்டம்ஸ் தான். சில்வரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காமாட்சி அம்மன் விளக்குங்க. இது வந்து சின்னது, பட் ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி விளக்கு வந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து பெருசு, நம்ம இந்த கீழே தாமரை இதழ் மாதிரி வரும் இல்லைங்களா, தாமரை இதழ் மாதிரி அந்த மாதிரி வந்து வந்தது. இது வந்து பெரிய காமாட்சி அம்மன் விளக்கு. அடுத்து வந்து சின்னதாக வந்து உங்களுக்கு ஒரு சந்தன கிண்ணம் மாதிரிங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி வந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு என்ன சொல்ல துளசி மடம் வந்து ரொம்ப
க்யூட்டாக இருந்தது. ஆக்சுவலாக வந்து ஜிஆர்டின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது வந்து சின்னதாக வந்து ஒரே இடத்துல ஸ்டோன் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில்வர் வித்து கோல்டு இதோட வந்தது. ரொம்ப நல்லாயிருக்கு. மேலே வந்து பார்த்திங்கன்னா லீஃப் மாதிரியே உங்களுக்கு எனாமல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருந்ததுங்க. இதுதான் வந்து சில்வரில் வந்த கலெக்ஷன்ஸு. இது வந்து இன்னும் வந்து அடுத்து வேறெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொய் அந்த மாதிரி தாங்க எல்லாமே வந்தது. பணமாக தான் வந்தது. ஸோ இதுதான் வந்து ஓவரால் நம்ம ரித்தன்யாவுக்கு வந்த கிஃப்ட் ஐட்டம்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் வந்தது. நான் ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு டாப் மாதிரி ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த கலர் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஆக்சுவலாக அந்த ரித்தனியை யூஸ் பண்ணிட்டா போட்டால் இது வந்து ஷால், இது வந்து ஸ்கர்ட் டைப்பில் உங்களுக்கு வந்து வரும். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸ்கர்ட் டைப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்ச மாதிரி வரும். ஒரு லாங் இது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பெரிய ஸ்கர்ட் மாதிரி ஓகேங்க. கலர் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கலர் வந்து ஆக்சுவலாக ரித்தனியாட்ட இல்லை. ஸோ அவங்க அத்தை வந்து கொடுத்தது. எஸ், இது வந்து ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு. ஃபுல்லாகவே வந்து சின்னதாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருந்தது. ஓகேங்க. அடுத்து வந்து இது வந்து என் ஃப்ரெண்டு கொடுத்தது. இது வந்து ஒயிட்டுன்னு சொல்ல முடியாது, கிரே கலர். கிரேயில் வந்து உங்களுக்கு ஃப்ளார் டிசைன். இப்போ பார்த்தது வந்து ஷாலு. உங்களுக்கு ஃபுல்லாக ஷால் வந்து நல்லா ஒரு கிராண்ட் ஒர்க்கோடு வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க ஷாலு. அடுத்து வந்து பார்க்குறது டாப். இதுதான் வந்து டாப். கீழே வந்து நமக்கு பேண்ட் இருக்குது. ஓகே. அடுத்து இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. நான் விரித்து காட்டுறேன். இந்த மாதிரி தாங்க இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக வந்து கிரே கலரில் ஒரு மாதிரி பூ போட்ட மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இது வந்து ரொம்ப பெருசான ஆக்சுவலாக ரித்தனியாக்கு பத்துமா என்னன்னு தெரில, நான் போட்டு பார்க்கல. இது வந்து என் ஃப்ரெண்டு கொடுத்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே. அதுமாதிரி உங்களுக்கு க்ரீன் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். கை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் ஹேண்டு உங்களுக்கு. ஃபுல்லாக இங்கே வந்து இந்த அம்பர்லா கட் மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி ஃபுல் ஹேண்டு வச்ச மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு சின்னதாக அப்படியே வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நமக்கு ஸ்கர்ட் மாதிரி வந்துடும். இது வந்து ஒரு சுடி மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கீழே வந்து பேண்ட் இல்லாமல் உங்களுக்கு ஸ்கர்ட் மாதிரி வரும். இது வந்து ரித்தனியாவுக்கு அவங்க அத்தை வந்து கொடுத்தது. ஓகே. நம்ம நெக்ஸ்ட் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகேங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு சுடி கலெக்ஷன்ஸ் தான். ஆக்சுவலாக வந்து பிங்க் கலர். கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. பிங்க் அண்ட் ஒயிட்டு. இது வந்து துணி வந்து பார்த்திங்கன்னா பியூர் காட்டனுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஓவர் கோட் மாதிரி உங்களுக்கு வந்து வரும். ஃபுல்லாகவே வந்து ஓவர் கோட் மாதிரி வருது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து ஒயிட் வருது. ஒயிட்டில் உங்களுக்கு ஸ்லீவ் இல்லை. உள்ளே நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். உள்ளே வந்து இந்த மாதிரி போட்டுட்டு கீழே வந்து உங்களுக்கு பேண்ட் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் பேண்ட்டு. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து இன்னும் போட்டு பார்க்கல. பட் ஆனால் சைஸ் கரெக்டாக இருக்குது. பட் ஆனால் போடல. இது வந்து தம்பி கொடுத்தது. ரொம்ப நல்லாயிருக்கு. துணி வந்து நல்லா இருக்குங்க. காட்டன், பியூர் காட்டன். ஓகே. அடுத்து வந்து நம்ம பார்க்குறது ரித்தனியாக்கு இன்னொரு அத்தை வந்து கிஃப்ட் பண்ணாங்க. இது வந்து என்னென்னா ஆக்சுவலாக வந்து இது வந்து நம்ம பாவாடை சட்டையாகவும் போட்டுக்கலாங்க, ஆஃப் சாரி மாதிரியும் போட்டுக்கலாம். இது வந்து தாவணி. அந்த கோல்டில் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்க ஒரு தாவணி. இது வந்து நமக்கு வேணும்னா ப்ளவுஸ் இதில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ளவுஸாக அவங்க மேட்சாக இது கொடுத்துருக்காங்க. அடுத்து இதுதான் வந்து உங்களுக்கு பாவாடை. ஃபுல்லாக வந்து இதிலே செல்ஃப். நம்ம இது பாவாடை வேணாம் அப்படின்னாலும் நம்ம சட்டை மாதிரியும் கூட நம்ம தைச்சிக்கலாங்க. மேலே வந்து சட்டை மாதிரியும், கீழே வந்து நமக்கு பாவாடை மாதிரியும் தைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து லென்த்து வந்து நல்லா பெருசாக இருந்தது. பட் ஆக்சுவலாக கலர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி இது ரெண்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து அவங்க இதை மட்டும் நம்ம சட்டை மாதிரியும் பாவாடை மாதிரியும் கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ளவுஸ் ஆகும். இது வந்து நம்ம தாவணி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு காம்போ மாதிரி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஓகே. இதுதான் வந்து ஓவரால் ரித்தனியாவுக்கு வந்த எல்லா கலெக்ஷன்ஸுமே நான் வந்து காமிச்சிட்டேன். இதுதான் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே. ஓகேங்க. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து இதுவும் வந்து ஒரு பிஸ்தா கலருங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து ஃபுல் ஃப்ராகு. உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ராகு. நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
இப்படி தாங்க இருக்கும். ஃபுல்லாக வந்து மேலே வந்து உங்களுக்கு சம்கி மாதிரி ஃபுல்லாக ஒர்க்கு இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஸ்லீவ் வந்து உள்ளே இருக்குது, அட்டாச்சு தான் இது. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரில் கொடுத்த மாதிரி ஃபுல் இதுவுமே உங்களுக்கு வந்து இப்படி தான் வரும். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது வந்து அவளுக்கு கரெக்டான சைஸாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கலர் வந்து நல்லாயிருக்கு, இந்த மாதிரி கலர் இல்லை இது தனியாட்ட. ஸோ இது வந்து உங்கள் பாட்டி வந்து வச்சாங்க. ஓகேங்க, இவ்வளோ தான் வந்து ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. ட்ரெஸ் கலெக்ஷன்ஸு ஓகேங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து இது வந்து கிஃப்ட் இல்லை, இது வந்து ஆக்சுவலாக எங்கள் ப்ராடக்ட்டு. நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன், என்னன்றது உங்களுக்கே தெரியும் பார்த்ததுக்கப்புறம். இருங்க, நான் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்க, உங்களுக்கே தெரியும் நம்ம வந்து F11 ப்ராடக்ட்ஸ் தான் வந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து எல்லாத்துக்குமே தெரியும், நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேங்க. இது வந்து நிறைய பேர் வந்து ரேட்டு வந்து கேட்டிருந்தீங்க. நான் உங்களுக்கு ரேட்டுமே இந்த வீடியோவில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒன்று எவ்வளோ ரேட் வரும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேங்க. இது ஆக்சுவலாக வந்து நாங்கள் ப்ராடக்ட் வந்து இப்போ டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டாக் வந்து நம்ம கையில் இருக்குது. யாருக்கு வேணுமோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க, ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க நிறையா பேர். நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து வாங்கினாங்க, நல்லாயிருக்கு. இப்போ இது வேணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்லேயே வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நம்பர் இருக்கும், நீங்கள் வந்து பார்த்து கேட்டுக்கோங்க. ரேட்டு வேணாலும் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எவ்வளோ ரேட்டு வருது ஒன்று அப்படின்ட்டு. நமக்கு ஒன்று ஒவ்வொரு ரேட்டு வருங்க. பேம்புலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் கொடுத்துருக்கேன் வீடியோவாகவே, நீங்கள் பார்த்து எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்க, கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, இதோட நம்ம வீடியோ வந்து முடிஞ்சது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபங்க்ஷனோட ஃபோட்டோஸ் ஏதாவது வந்தால் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நான் அப்டேட் பண்ணுறேங்க. ஃபோட்டோகிராஃபர் கொடுத்தாங்கன்னா நான் உங்களுக்கு வந்து வீடியோ நம்ம சேனலில் வந்து போடுறேன். ஓகேங்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். F11 ப்ராடக்ட்ஸோட லிங்க்கு, ரேட் எல்லாமே நான் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆர்கானிக் ப்ராடக்ட் தான், ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.